மட்டன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரிட்ஜை எப்படி மெயின்டைன் பண்ணுற பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் ஃப்ரிட்ஜை மெயின்டைன் பண்ணுவீங்க, இருந்தாலும் எங்கள் ஃப்ரிட்ஜை நாங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஃப்ரிட்ஜை நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பால். இந்த ட்ரேலேருந்து நான் பால் மட்டும்தான் வைப்பேன். ஏதாவது ஜூஸ் ஐட்டம் வைக்கணுனாக்கா வைப்பேன். ஆனால் இங்கே பெரும்பாலும் வந்து வெளியில் வாங்குகிற ஜூஸ் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரேலேருந்து தயிர், மோர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வெண்ணெய், பெப்பர் தூள், கருவாடு, இதில் வந்து தேங்காய் வந்து நான் வந்து கொட்டாங்குச்சியோட வைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி சில்வர் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு வேணுங்கிறப்போ நீங்கள் வந்து ஆஃப் ஹவருக்கு மேலே தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு இந்த சைடு பிளாங்காக இருக்குல்ல, இங்கே என்ன யூஸ் பண்ணாக்கா ஃப்ரூட்ஸ் எதாவது இருந்துச்சுனாக்கா நான் வாங்கி வச்சுவேன். நிறையா ஃப்ரூட்ஸ் நான் வாங்கி வைக்க மாட்டேன். ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் தான் வாங்கி வைப்பேன். ஏன்னாக்கா அது தீர்ந்ததுக்கப்புறம் தான் வேறு ஃப்ரூட்ஸு, வேறு வெரைட்டி அந்த ஃப்ரூட்ஸை வாங்கி நான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி வந்து காய்கறினாக்கா ஒன்றும் இல்லை, எலுமிச்சம்பழம், இஞ்சி, இந்த மாதிரி கிளாத்தில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து உப்பு தண்ணிலையும் மஞ்சள் தூளியும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாத் போட்டு நான் மூடி வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் தக்காளியும் இந்த பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரம் வந்து கெட்டு போகாது, அழுகி போகாது. இந்த மாதிரி நீங்கள் மூடி வச்சுருங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த பாருங்கள். இந்த மாதிரி கிளாத் போட்டு மூடி வைக்கும்போது உங்களுக்கு கூலிங் வந்து சீக்கிரம் அழுகி போகாது. கண்டிப்பாக இது வந்து 3 நாளைக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை இது நல்லாயிருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரையான ஐட்டங்கள். இது இட்லி மாவு வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி நான் அரைப்பேன். கடமை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் 2 நாளுக்கு மேலே பழசாச்சுனாலும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இதுக்கு கீழே வந்து காய்கறிக்கான ட்ரே. ஆனால் இந்த ட்ரேலேருந்து நான் காய்கறி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். வருஷ ஜாமான் இருக்கு இல்லையா, அதுதான் யூஸ் பண்ணுவேன். தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை, புளி, கடலை, இதுலேயும் புளி தான் இருக்குது. இதில் வந்து முந்திரி பருப்பு, பாதாம். இதுக்கு மேலே பார்த்திங்கனாக்கா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள். இது வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் வந்து ஒவ்வொரு கிலோ வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். தீர போதுனாக்கா 5 நாளைக்கு முன்னாடியே நான் வேறு வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கடை பாக்கெட் வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இந்த சைடு இந்த ட்ரேயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் லாகன் முட்டை, எங்கள் பாப்பாவுக்கு நாட்டுக்கோழி முட்டை. எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒயிட் லாகன் முட்டை கொடுக்க மாட்டேன், நாட்டுக்கோழி முட்டை தான் கொடுப்பேன். இது வந்து ஜாமு. இந்த சைடு மேகி ஐட்டம். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா பாதாம் பிசினு, காம்ப்ளானு, காஞ்ச திராட்சை, வால்நட்ஸு, இது வந்து பெப்பரு, கரம் மசாலா தூள், ஆப்பிள் சிடர் வினிகர். இதுக்கு கீழே ஊறுகாய், லவங்கம், பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி ஐட்டங்கள். இது டேங்கு. இதுக்கு மேலே வந்து நான் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜில் நான் எதுவுமே ஸ்டோர் பண்ண மாட்டேன். இவ்வளோ தான் நான் ஸ்டோர் பண்ணுவேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பாலாடை நான் யூஸ் பண்ணுறேன்ல டெய்லி பால், அந்த பாடை வந்து சேவ் பண்ணிட்டுறேன். இந்த மாதிரி சேவ் பண்ணிடும்போது 10 நாளைக்கு ஒரு வாட்டி இதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் உரம் சேர்த்து வெண்ணெய் எடுத்து நெய்யை நான் காய்ச்சிக்குவேன். இதில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 300லேருந்து 350 நெய் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு நெய்யாகவும் ஆயிரும், கலப்படம் இல்லாமல் இருக்கும். இதுக்கு மேலே வந்து சிக்கன், மட்டன் நான் வைக்க மாட்டேன். அப்படி வச்சா 2 நாளுக்குள்ளார சில்வர் பாக்ஸில் போட்டு வைங்க, பிளாஸ்டிக் பாக்ஸில் போடாதீங்க. எடுக்கிற போது உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு சிக்கன், மட்டன் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துடுங்க. இது ஐஸ் க்யூபு. இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கூலிங் தண்ணி, ஐஸ் க்யூபு எதுவுமே நான் போடல. ஏன்னாக்கா கொஞ்சம் சுடு தண்ணி தான் வச்சு நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கும் நாங்களும் அதான் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் தூள், எங்கள் பாப்பாவுக்கு தேவை ஓமம்,
சிக்கன் 65 மசாலா. இது கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணேன், நிறையா நான் யூஸ் பண்ணேன். டேரெக்டாக இது வந்து எல்லாமே இது போட்டு நான் செய்ய மாட்டேன், கொஞ்சமாக தான் இதில் சேர்த்துக்குவேன். இது வந்து சுக்குத்தூள் எங்கள் பாப்பாவுக்கு. இது வந்து பிஸ்தா, இது ஜம்ஜம் வாட்ரு, இது வந்து ரோஸ் எசன்ஸ், அதுக்கப்புறம் இங்கே இருக்க எசன்ஸு. இவ்வளோ தான். இதுக்கு மேலேருந்து நான் வேறு எதுவும் வந்து நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து எது தேவையோ அது வைங்க. அதுக்கு மேலே எது வந்து குப்பை மாதிரி எதுவும் போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கனாக்கா உங்கள் ஃப்ரிட்ஜும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். நீங்கள் சமைக்கிற சாப்பாடில் ரொம்ப ஆரோக்கியமாக நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.